இதில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா நெக்ஸ்ட் வர போகிற அப்டேட்ஸ் மட்டும் தரமான இதெல்லாம் பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோ. Don't underestimate me. சொன்ன ஈவெண்ட் இதுதான் பாருங்க, உள்ள லோடிங் ஆகுது. இது காலண்டர் அந்த சர்வரோடது. இங்கே பாருங்க கேஸ், ஆலோக்கு என்னென்னமோ விட்டுருக்காங்க. இது வந்து நம்ம சர்வரில் கிளைம் ஆல் கொடுப்போம். ஆலோக் டபுள் புல்லட் ஷாட்கன் ஸ்பின்னாலாம் விட்டுருக்காங்க. ஆலோக் லான்ச்சப்போ அவங்களுக்கு வந்திருக்காங்க கைஸ். இன்னும் 2-4 இப்போ நம்ம பார்க்க வந்தது இதுதான் கைஸ். அந்த நம்மளுக்கு ஃபேடர் வீலில் விட்ட க்ரீன் கலர் காஸ்டியூம்ஸில் இதோட ப்ளூ கலர் காஸ்டியூம் இதுதான் கைஸ். எவக்ஸ் வந்து இந்த மாதிரி 3 செலக்ட் பண்ணணும். நீங்கள் செலக்ட் பண்ணுற ஈவெண்ட் திரும்பி வரப்போகுது கைஸ். மறக்காமல் யார் யார் எடுப்பீங்க கமெண்ட் பண்ணுங்கள். கைஸ். வேகமாக கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கொஞ்சம் சப்போர்ட்டை கொடுங்க. எல்லாத்தையும் ஷேர் பண்ணிவிட்டு ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் வந்துடுங்க. சப்ஸ்கிரைப் ரெக்கார்டாக பார்த்துட்ருக்கேன். நம்ம சுற்றி விட்டோம்னா கைஸ் 2 பொருள் எடுத்தால் ஒரு இது சுற்றி விட்றது அதான் கைஸ். இது 9 டைமனுக்கு டைமண்ட் இல்லையே. இது கைஸ் பெர்மனண்ட் ஸ்கின்னு நல்லாதாங்க இருக்கு. நீ வந்துட்டு எடுத்து பார்க்க போகிறது தாங்க. இந்த ஃப்ளாக் எப்படின்னு கேட்டிங்கன்னா டாப் அப் பண்ணுறப்போ ஒரு பாக்ஸ் மாதிரி தருவாங்க. அந்த பாக்ஸை வச்சு நீங்கள் இதெல்லாம் வந்து இது பண்ணணும். அது உங்களுக்கு இருந்தால் தான் தர மாட்டாங்க. இந்த இது அந்த ஒரு இந்த பண்டில் இருக்கும்ல, அதோட இன்னொரு பண்டல் புதுசாக வரப்போகிற பண்டல் குட்டிமியெல்லாம் வச்சு வேறு லெவலாக இருக்கும் கைஸ். 40 பர்மனெண்ட்டு இந்த பண்டலு. இது வந்து அடுத்த டாப் வியூனோட பாருங்க. ஏற்கனவே இதில் டாப் வியூட்ட வந்துருந்துச்சு. பட் இதை கன்வெர்ட் பண்ணி இதை விட்டாங்க. ஆர்டர் எடுப்பீங்கன்னு அந்த பண்டலு. அந்த பண்டல் ஏற்கனவே நம்ம டைமண்ட் ராயல் வந்துருந்துச்சு. என்கிட்ட இதோட பால் பண்டல் தான் இருக்குது. பார்த்துங்க இதுதான் தான் அப்போ நம்ம பண்டல் கன்சூமில் அதுதான். அது மணி அடிக்க போகிறேன். நல்லா பிடிச்சிருந்தீங்கன்னா நீங்கள் லைக் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. அதெல்லாம் ஒரு 10 பேருக்கு இது பண்ணிங்கன்னா உங்களுக்கு 40 ரூபா டாப் அப் கிடைக்குங்க. எங்களுக்கு இந்த குளோவ் ஸ்கின்னு ஃப்ரூட் கிரேட் பர்மனெண்ட்டுக்கு இது கேஸ் புதுசாக மேஜிக் உள்ள ட்ரெஸ் வரப்போகுது கேஸ். அதாங்க இந்த ட்ரெஸ்ஸு ஏற்கனவே நம்ம டைமண்ட் ராயில் வந்துருச்சு. பட் ஆனால் இதில் எடுத்துட்டாங்க. இன்னும் இது வரப்போகுது. ஆர்டிக் ப்ளூ பண்டல், இந்த முலான் பண்டல், ஆர்டிக் ப்ளூ பண்டல். க்ளவுட் டவுன்லோட் பண்ணாலும் காமிக்க மாட்டேங்குது கைஸ். சரி அவ்வளோதான் வீடியோ. பை பாய்.